Let's stretch our right hands towards them. இந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். This family needs to be blessed. இந்த குடும்பத்தின் மேல் கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்க வேண்டும். God's protection needs to be upon us. அவருடைய பிள்ளைகள் மேல் இருக்க வேண்டும். Over the children. அவருடைய கையின் பிரயாசத்தின் மேல் இருக்க வேண்டும். Over the works of their hands. அவர்களை சுற்றிலும் அக்கினி மதில் இருக்க வேண்டும். The fire of God has to surround them. இந்த வம்சம் ஆத்தும ஆதாயம் செய்கிற வம்சமாய் மாற வேண்டும். This family has to be a family that go and business. போகும்போதும் வரும்போதும் பாதுகாப்பு இருக்க வேண்டும். In their going and coming, God's protection. ஆண்டவர் அவர்களை பயன்படுத்த வேண்டும். God has to use this family. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் In Jesus' name. நாங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஆசீர்வதிக்கிறோம். In unity, Lord, we bless this family. ஆசீர்வாதமாய் இருப்பார்களா? There will be a blessing, Lord. உபாகமம் 1:11 படி 1000 மடங்கு பெருகி இருப்பார்களாக. There will be 100-fold blessing. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. In Jesus' name. Amen.